உயர்ந்த பீடபூமியில் பூமியின் எலும்புகள் மேல் சூரியன் தன் முதல் பொன்னை கடவும் அந்த நேரத்தில் புகைப்பட கலையின் புனித சன்னதிக்குள் நுழையும் பக்தனை போல் மேலேறினான். அவனுக்கு முன்பாக காற்று வெளிப்பாட்டின் ஊமை பதாகைகளை விரித்தது. அவனது கண்ணாடி கருவி தன் ஒற்றை கண்ணை திறப்பதற்கு முன்பே அவனது மனித பார்வை அழியாத ஓர் இணக்கத்தின் மயக்கத்தில் விழுந்து விட்டது. அங்கிருந்த எல்லா அடி வானங்களும் வெறும் வனப்பாக இல்லை, பிரிக்க முடியாத இரு மகத்துவங்களின் மறைச்சின்னங்களாய் உணர்ந்திருந்தன. முதலில் வயல் தன் கருநிற மார்பை விழியலுக்கு திறந்தது. அங்கே கோன் மண்ணின் உறக்கத்தை ஊசாலால் பிளந்தெழுப்பும் ராஜகம்பீர இரும்பு மிருகம். அவனருகே தேன்மொழி அறுவடை மூச்சு மொழியாக விரைவான நரம்புகளின் காட்டு குதிரையாய் பாய்ந்தாள். பின்னர் கடல் தன்னாழ்ந்த நீலையேட்டை பிரித்து காட்டியது. அதன் மூழ்கிய பேரரசியல் போல் போகர்ந்தான். பசுமை பாலத்தின் பேராதிபதி அளவிட முடியாத நாடுகளின் ராட்சதன். அவனது பேரளவை சுற்றியதேன் மொழி எழுந்தான். நிலவொளி மௌனத்தில் செதுக்கப்பட்ட மேன்மை துரோகத்தின் நீர்க்கண்ணி மறக்கப்பட்ட கவிதையின் சுவையில் இருந்து பிரிந்த ஒரு கவிதை தாழவன் பாதம் தொட்டது. அதை திறந்த போது அங்கே நின்றான். சொல்லப்பட்ட சபதங்களின் கணவன் உறுதியின் மொழிகளின் அசையாத அதிகாரம் சொல்லும் மழைக்கட்டு சட்டும் குழாயிரவியவுடன் ஒலிக்கூடையுமே நாடி பிறந்தது. இசை ஒப்புக்கொண்டது. தாமரைக்குளத்தின் நண்பகல் பச்சை அமைதியில் மீண்டும் காலத்தை சிறை பிடித்த பாராய் நின்றார். தழுவலின் சடங்கை கட்டினார். இந்த புகைப்படங்களெல்லாம் அவன் கண்ணாட்சி சுவையில் மாட்டிய போது மக்கள் வயல் கடல் கவிதை இசை மலமலை இவைகள்